வணக்கம். சித்த மருத்துவ குறிப்புகள்: 20 கிராம் பாசியின் இலையை அரை லிட்டர் பாலில் காய்ச்சி வடிகட்டி எலுமிச்சை சாறு, தேன் கலந்து காலை மாலை குடிக்க மூலம் குறையும். வெள்ளரி சாறுடன் பாலாடையுடன் கலந்து தினமும் முகத்தில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்த பின் முகம் கழுவினால் முகம் குளிர்ச்சியடையும். அதிக உடல் வெப்பம் உள்ளவர்கள் தினமும் கமலா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வர உடல் வெப்பம் தணிந்து உடல் குளிர்ச்சியடையும். வெந்தயம், வேப்பிலை, பயத்தமாவு மூன்றையும் சேர்த்து அரைத்து தலையில் தேய்த்து 20 நிமிடம் கழித்து குளித்தால் பொடுகு குறையும். துத்தி இலை, வேர் இவற்றை காய்ச்சி அந்த நீரை அடிக்கடி வாய் கொப்பளித்து வர பல்வலி குறையும். காய்ந்த நெல்லிக்காயை பொடியாக்கி தேங்காய் எண்ணெய் உடன் கொதிக்க வைத்து குளிப்பதற்கு முன் தேய்த்தால் தலைமுடி கருமையாக வளரும். ஒரு கையளவு அரச இலை கொழுந்தை ஒரு குவளை மோர் உடன் கலந்து தினமும் காலை ஒருமுறை அருந்த வயிற்று கடுப்பு குணமாகும். வில்வ இலையை பொடி செய்து காலை வெறும் வயிற்றில் வாயில் போட்டு தண்ணீர் குடிக்க சர்க்கரை நோய் குறைக்கலாம். சந்தனம், பன்னீருடன் கலந்து தினமும் முகத்தில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்த பின் முகம் கழுவினால் முகப்பரு குறையும். கீழா நெல்லி, வல்லாரை இரண்டையும் சம அளவு அரைத்து தயிர் சேர்த்து ஒரு தேக்கரண்டி காலை மாலை சாப்பிட்டு வர நீர்க்கடுப்பு குறையும். ஆடு தொடா இலையை அவித்து தேன் கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் குடிக்க வாய்வு தொல்லை குறையும். ரோஜா பூ, கடுக்காய், ஜாதிக்காய் ஆகியவற்றை சேர்த்து அரைத்து சிறிதளவு சாப்பிட்டு தண்ணீர் பருகி வந்தால் சர்க்கரை நோய் குறையும். தினமும் ஒரு கோவை பழம் சாப்பிட்டு வந்தால் உடல் மெலிதல், நீரிழிவு நோய் போன்ற சர்க்கரை நோய் கட்டுப்படும். நன்றி.